हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மியூட்ல எல்லாரும் பாடுங்க. நாளைக்கு யாராவது நீங்க பாடுங்க. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணதி இவ நான் சொல்லிடுறேன் மாதாஜி இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சச்சுர்வுன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्द राधा कान्द नमोऽस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् गिरि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशचात्यदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. எல்லாரும் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே हरे ஹரே. हरे ஹரே கிருஷ்ணா हरे கிருஷ்ணா कृष्ण कृष्ण கிருஷ்ண हरे हरे, ஹரே हरे ராமா राम हरे ராம राम राम ராமா हरे ஹரே हरे, ஹரே. கிருஷ்ணா हरे कृष्ण ஹரே हरे कृष्ण கிருஷ்ணா कृष्ण कृष्ण ஹரே हरे ஹரே. हरे, ஹரே ராமா हरे राम ஹரே ராமா हरे राम राम ஹரே राम ஹரே. हरे हरे. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி எல்லாருக்கும் நமஸ்காரம். பிரணாம் மாதாஜி. प्रणाम பிரணாம் माता जी. பிரணாம்ஸ் பிரணாம் மாதாஜி. மாதாஜி. பிரணாம்ஸ். பிரணாம் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. எல்லாம் வல்ல பகவானை வேண்டி பிரார்த்தித்து இந்த புருஷோத்தம யோகம் பகவானை பற்றிய யோகம் படிக்க போகிறோம். ரொம்ப நினச்சிட்டு வந்தேன், கொஞ்சம் தடங்கள் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. பகவான் நம்ம நல்லபடியாக இந்த அத்தியாயத்தை படித்து முடிக்கிறதுக்கு நமக்கு உதவியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும்ட்டு வேண்டிட்டு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரை வணங்கி நம்ம ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 14 நம்ம நேற்று பார்த்தோம். 3 குணங்களை பற்றி பார்த்தோம். அந்த 3 குணங்களுடைய வகைகள் என்னன்னு நம்ம பார்த்தோம். சொல்லுங்க பார்ப்போம். சத்துவம், ரஜஸ், தமஸ். ஆமா, இந்த நீங்க நேற்று நல்லா பதில் சொன்னீங்க. ஆக இந்த குணங்களை வச்சு நம்ம என்னெல்லாம் எப்படி பந்தப்படுறோங்கிறது பார்த்தோம். அந்த குணத்தினுடைய ஆதிக்கத்தை பற்றி பார்த்தோம். இந்த குணங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய போட்டியை பற்றி பார்த்தோம் இல்லையா? இந்த குணங்களோடு மரணம் அடைந்தால் எங்கே போவோம்? சத்துவ குணத்தில் இருக்கிறப்போ மரணம் அடைந்தால் சொர்க்கலோகங்களுக்கோ, ரஜோ குணத்தில் இருந்தால் பூலோக கிரகங்களுக்கு பலநோக்கு செயல்கள்லாம் செய்ய வருவோம்.
தமோ குணத்துல இருந்தால் நரகலோகங்களுக்கு போவோங்கிறதையே படித்தோம். அடுத்து இந்த குணங்களை தாண்டி எப்படி செல்றது, அப்படி குணங்களையும் தாண்டி, அதாவது சத்துவம், ரஜஸ், தமஸ், இந்த 3 குணங்களையும் தாண்டணும். இந்த 3 குணங்கள்லேயே மிகவும் தூய்மையான உயர்ந்த குணம் சத்துவ குணம்ங்கிறது நம்ம படித்தோம். அந்த சத்துவத்திலேயும் மேலான சுத்த சத்துவ நிலையை அடையணும், வாசுதேவ தளத்தை அடையணும். அப்படிப்பட்டவர்களுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு அர்ஜுனன் கேட்ட கேள்விகள்லாம் படித்தோம்ல, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அப்படி இந்த 3 குணங்களை, அந்த சத்துவ குணத்தையும் தாண்டி எப்படி சுத்த சத்துவத்துக்கு போகிறது, அப்படிங்கிறதெல்லாம் நேற்று நல்லா படித்தோம். இப்போ அடுத்ததுக்கு போகலாமா? புருஷோத்தம யோகம். புருஷோத்தம யோகம்ங்கிறது பகவானை பற்றிய யோகம். புருஷோத்தமர் அப்படின்னா புருஷர் ப்ளஸ் உத்தம. உத்தமமான புருஷர் யாரு? பகவான், மூல முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணன் தான். பகவான் கிருஷ்ணன். ஓகேயா? சரி, இப்போ இந்த அத்தியாயம் 15 ரொம்ப முக்கியமானது. நம்ம எல்லாருமே இந்த ஸ்லோகத்தை நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் படிக்கணும். நான் படிக்க சொல்கிறப்போ இதில் முதலாவதாக 1ல இருந்து 5 வரைக்குமான அந்த பதங்களில் என்ன படிக்க போகிறோம்னா, வீடா விடுதியா. நம்ம ஒன்றும் விடுதி காலேஜுக்கு போகல. இங்கே நம்ம இப்போ பௌதிக உலகத்தில் இருக்கோம். அந்த பௌதிக உலகம் வீடா நம்மளுடைய விடுதியா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த பௌதிக உலகம் நமக்கு விடுதி தான், வீடு கிடையாது. வீடு எது? பகவானுடைய வைகுண்டம். சொல்லுங்க. ஆன்மீக உலகம். வெரி குட். ஆன்மீக உலகம் தான் நம்ம வீடு. நம்ம அதுக்கு போகிறது தான் நம்மளுடைய எய்மா இருக்கணும். இந்த பௌதிக உலகம் தற்காலிகமான ஒரு விடுதியில் தங்கியிருக்கோம் அப்படிங்கிறத படிப்போம். அடுத்து எத்தனாவது, 6வதுல இருந்து 11 வரைக்குமான இதில் இந்த ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத படிப்போம். இந்த பௌதிக உலகம் எப்படிப்பட்டது, ஆன்மீக உலகம் எப்படிப்பட்டது, நமக்கும் கிருஷ்ணர் பகவானுக்கும் உள்ள தொடர்பு என்ன, அந்த தொடர்பை நம்ம இன்னும் வைத்திருக்கோமா, இல்லை இழந்துட்டோமா, எதனால் இழந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் படிப்போம். அடுத்தபடியாக பராமரிப்பவர் யார்? பகவான் தானே. பகவான் தான். 12ல இருந்து ஒரு 15 வரைக்குமான பதங்களில் இந்த பகவான் இது உடலை எப்படி பராமரிக்கிறாரு, மனம், ஆத்மா எல்லாம் பகவானால் எப்படி பராமரிக்கப்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்தது 10ல இருந்து 20 வரைக்குமான இதில் ரொம்ப முக்கியமான ஒரு அத்தியாயம் இந்த அத்தியாயம். இதில் என்ன படிக்க போகிறோன்னா, வீழ்ச்சி அடையக்கூடிய ஜீவன்கள் யார், வீழ்ச்சி அடையாத ஜீவன்கள் யார் அப்படின்னு படிப்போம். நம்மெல்லாம் வீழ்ச்சி அடையக்கூடிய ஜீவன்கள். வீழ்ச்சி அடையாத ஜீவன்கள் யார்? ஆன்மீக உலகில் இருக்கக்கூடிய முக்தர்கள், முக்தி பெற்ற ஆத்மாக்கள் தான் அப்படிங்கிறத படிப்போம். தனித்து அனுபவிக்க விரும்பும், எப்போதுமே பௌதீக உலகில் இருப்பவங்க. நம்மெல்லாம் பௌதீக உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். எப்போனாலும் வீழ்ச்சி அடையலாம். ஆனால் வீழ்ச்சி அடையாத ஜீவன்கள் யார்? எப்போவும் கிருஷ்ணரோடையே இருக்கணும்னு விருப்பம் உள்ளவங்க. ஆன்மீக உலகத்தை விட்டு அவங்க இந்த பௌதிகத்துக்கு வரவே மாட்டாங்க. அவங்களுக்கு வீழ்ச்சிங்கிறதே கிடையாது அப்படிங்கிறத பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. 15ஆம் அத்தியாயத்தினுடைய சுருக்கமாக அதுதான். வீடா விடுதியாங்கிறத பற்றி 1 to 5, 6 to 11 ஆன்மீக உலகம்னா எப்படி இருக்கோ அதை எப்படி அடையிறது அப்படிங்கிற பார்ப்போம். 12 to 15 பராமரிப்பவர் பகவான், அவரை பற்றி படிப்போம். அடுத்து 16 to 20 வரைக்கும் இந்த புருஷோத்தம யோகத்தினுடைய சாராம்சம் பற்றி படிப்போம். ரொம்ப முக்கியமானது. 20 ஸ்லோகங்கள் தான். அதனால் நீங்கள் நம்ம நல்லா அதை புரிஞ்சுக்கிறணும், அதை மறுபடி படிக்கணும். ஆக இந்த பௌதிக உலகம் நமக்கு வீடா விடுதியா அப்படிங்கிறது தான் 1ல இருந்து 5 வரைக்குமானது. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. முதல் ஸ்லோகம் நான் சொல்கிறேன், எல்லாரும் சொல்லுங்க, அப்புறம் ஒருத்தர் வாசிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச. சொல்லுங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊர்த்வ மூலம் அத சாகம் அஸ்வத்தம் பிராகுரவ்யயம் தந்தாம்சி யஸ்ய பர்ணானி
சந்தாம்சி யஸ்ய பர்ணானி பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவேத். யஸ்தம் வேத ச வேதவேத். வேதவேத். வெரி குட், நல்லா சொன்னீங்க. யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அருள்மொழி மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ ஹரே பகவானுவாச்ச ஊத்வா மூலம் அதஷாகம் அஸ்வந்தம் பராகுர் அவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவித். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளையும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறார். இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஊர்த்துவன்னா மேல் நோக்கியன்னு அர்த்தம். மூலம்னா வேர்கள். ஆக வேர்கள் மேல் நோக்கியும், அத்த சாகம், அத்தன்னா கீழ் நோக்கி, சாகம்னா கிளைகள், கீழே கிளைகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ நமக்கு நம்ம மரம் பார்த்துருக்கோம் பௌதிகத்துல. வேர்கள் மேலேயா இருக்கும், எங்க இருக்கும்? கீழே இருக்கும் மாதாஜி. கீழே இருக்கும். கிளைகள் தான் மேலே இருக்கும். ஆனா இங்க பகவான் சொல்றாரு, இப்படிப்பட்ட மரம் எங்க இருக்குங்கிறத பார்ப்போம் எப்படின்னு. ஊர்த்வ மூலம், மேலே என்ன இருக்கும்? மேல் நோக்கிய வேர்கள். அத்தசாகம், கீழ் நோக்கிய கிளைகளையும் கொண்டு, அஸ்வத்தம் பிராகூர் அவ்யயம். அஸ்வத்தம்னா என்னன்னா அரச மரம். சில இடங்கள்ல ஆலமரம்னு கூட போட்டிருக்காங்க, அரச மரம்னு சொல்றாங்க. இந்த அரச மரத்திலிருந்து வர மரம் பிராகு. அப்படிப்பட்ட மரம் அரச மரம் என்று பிராகுர்னா கூறப்படுகிறது. அவ்யயம்னா தெய்வீகமான, நித்தியமான அர்த்தம். ஆக இந்த அரச மரம் ரொம்ப தெய்வீகமான மரம். அது மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் கொண்டது அப்படின்னு கூறுறாங்க. அதுல சந்தாம்சி யஸ்ய பர்ணானி. சந்தாம்சின்னா வேத பதங்கள். சந்தாம்சின வேத பதங்கள். யஸ்ய பர்ணானி. பர்ணானின்னா இலைகள்னு அர்த்தம். ஆக இந்த அரச மரத்தினுடைய இலைகள் என்னவா? வேதங்கள், வேத பதங்கள் அப்படின்னு சொல்றாங்க. யஸ்தம் வேதச வேதவித். அந்த இந்த இதை யார் அறிறாங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட மரத்தை அறிந்தவன் யாருன்னா வேதங்களை அறிந்தவன் தான். வேதத்தை நன்றாக கற்று அறிந்தவன் தான் இப்படிப்பட்ட மரத்தின் இயல்பை அறிவான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக ரொம்ப முக்கியமானது, நீங்க மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஆக பகவான் முழுமுதற் கடவுள் என்ன சொல்றாருன்னா, மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் கொண்ட ஒரு மரம் இருக்கு, அரச மரம். அந்த அரச மரத்தினுடைய கிளைகள் கீழ் நோக்கி இருக்கும். அது எப்படிப்பட்ட கிளைகள்? வேத பதங்களை இலைகளாக கொண்ட கிளைகள். ஆக அந்த கிளைகளுடைய இலைகள் தான் வேத பதங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஆலமரம் அல்லது அரச மரம்னு சில இடங்கள்ல போட்டிருக்காங்க. அப்படி இருக்கு. இந்த மரத்தை யார் அறிந்தவன்? வேதங்களை கற்றவன் அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. இந்த மரத்தை பாருங்க. இந்த மரத்துல நிறைய ஜீவராசிகள்லாம் இருக்காங்க. மிருகங்கள் இருக்கு, பறவைகள் இருக்கு, மனிதர்கள் இருக்காங்க. அப்படி இந்த மரம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்த படம் மாதாஜி, அதுல நல்லா தெரியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த படத்தை பாருங்க. இதுல மேல ஒரு மரம் இருக்கு, அதான் உண்மையான மரம். அதனுடைய வேர் எங்க இருக்கு? கீழே இருக்கு. கிளைகள் மேலே இருக்கு, நமக்கு சரியா தெரியல. ஆனா அதனுடைய பிம்பம் கீழே தெரியுது பாருங்க. கீழே தெரியுதா? எல்லாரும் பாக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த கீழே தெரியுற மரத்தினுடைய வேர்கள் எப்படி இருக்கு? மேல் நோக்கி இருக்குல்ல, வேர்கள் மேலே இருக்கு, கிளைகள் கீழே இருக்கு. அப்போ இது இப்படிப்பட்ட ஒரு மரத்தை நம்ம எங்கே பார்க்கலாம்னா, நம்ம நீர்நிலைக்கு பக்கத்துல ஒரு ஆலமரமோ அரச மரமோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது பக்கத்துல தண்ணி நீரோடை அல்லது நீர்நிலை இருக்கு. அப்போ இந்த மரத்தினுடைய பிம்பம் எதுல தெரியும் நமக்கு?
அந்த நீர்ல நீர்ல தெரியுமா தெரியும். தெரியாதா? நீர்ல தெரியும் தெரியும் மாதாஜி. இல்லையா? ஆக மேலேதான் உண்மையான மரம், கீழே இருக்கிறது அந்த உண்மையான மரம் நீரில் பிரதிபலிப்பது தான் நம்ம பார்க்குறோம் கீழே இருக்கிறது. அந்த பிரதிபலித்த அந்த பொய்யான அந்த மரம் பிம்பம் தான் பௌதிக உலகம்னு சொல்றாங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த மரம் தான் உண்மையான மரம். அதுதான் ஆன்மீகமான மரம், ஆன்மீக உலகம் அப்படின்னு சொல்லப்படுது. புரியுதா மாதாஜி? ஆக இந்த பௌதிக உலகத்துல ஒரு ஆலமரம் வந்து எப்படிப்பட்ட ஆலமரம்? கிளைகள் வந்து கீழேயும் வேர்கள் வந்து மேலேயுமாக இருக்கக்கூடிய ஒரு ஆலமரத்தோடு இந்த பௌதிக உலகத்தை ஒப்பிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மேலே வேர்களும் கீழே கிளைகளும் இருக்கக்கூடிய இந்த ஆலமரம் உண்மையானதா? உண்மையானதா சொல்லுங்க. இல்லங்க மாதாஜி. இல்ல, அது பொய்யானது. இல்லையா? ஆமா. தண்ணி இருக்கிற வரைக்கும் அது பிம்பம் தெரியும், இல்லைன்னா கிடையாது. அந்த தண்ணியில ஒரு கல்லை போட்டா கூட இது பிம்பம் போயிடும் இல்லையா? ஆக இது வந்து நீர் தேக்கத்துல பிரதிபலிக்கக்கூடிய மரம். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பௌதிக உலகம் வந்து கிளைகள் கீழும் வேர்கள் மேலுமாக இருக்கும் ஆலமரம். அப்போ நீர்ல இருக்கக்கூடிய மரத்தின் அந்த பிம்பம் ஆன்மீக உலகின் பிம்பம். ஆன்மீக உலகில தான் நிஜமான அந்த மரம் இருக்கு. அந்த ஆன்மீக உலகினுடைய பிம்பமாக இருக்கக்கூடிய இந்த தலைகீழான மரம் வந்து பௌதிக உலகத்தை ரெப்ரசன்ட் பண்ணுது. புரியுதா? ஆனா அது அதாவது ஆன்மீக உலகையும் பௌதிக உலகையும் கம்பேர் பண்றதுக்காக இந்த பிக்சர் போட்டிருக்காங்க. ஆன்மீக உலகம்ங்கிறது நிஜ மரம்னு வச்சுக்கோங்க. தலைகீழாக இருக்கக்கூடிய இந்த மரம் வந்து இந்த பௌதிக உலகம், நம்ம வாழக்கூடிய இந்த உலகம். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பௌதிக உலகம் ஆன்மீக உலகத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு இல்லையா? இப்போ தண்ணிக்குள்ள தெரியக்கூடிய அந்த பிம்பம் தண்ணிக்கு வெளியே இருக்கக்கூடிய மரத்தினுடைய பிரதிபலிப்பு தானே. அது உண்மை இல்லை இல்லை? அது உண்மை இல்லை இல்லை மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. ஆமா மாதாஜி. அது மாதிரி நம்ம இந்த பௌதிக உலகம் ஆன்மீக உலகத்தினுடைய ஒரு பிம்பம் தான். ஆக இந்த பிம்பம் பௌதிக உலகம் நிலையானதா? இல்ல. இல்லை, தற்காலிகமானது. இதா நம்ம வீடு? இல்ல நம்ம மாதாஜி. இல்ல, விடுதிதான் இல்லையா? விடுதிதான். உண்மையான வீடு எங்க இருக்கு? ஆன்மீக உலகத்துல. வெரி குட். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக தலைகீழான மரத்தோட அந்த ஆலமரத்தோட ஒப்பிட்டிருக்காங்க. உண்மையான மரம் வந்து ஆன்மீக உலகம். இந்த தலைகீழாக தெரியக்கூடிய அந்த உண்மையான மரத்தினுடைய பிம்பம் நீர்நிலையில தெரியுதுல்ல, அது பௌதிக உலகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த பௌதிக உலகம் உண்மையானதா மாதாஜி? மேல முன்னாடி இருக்கிறது. அப்போ இந்த பௌதிக உலகம் உண்மையானதா இல்லையாங்கிறத சொன்னீங்க. உண்மையானது அல்ல. அப்போ உண்மையானது அல்லன்னா அப்போ உண்மை எங்க இருக்கு? ஆன்மீக உலகம்தான் உண்மை. அப்படி உண்மையான ஆன்மீக உலகம் இருக்கிறதுனால தான் அதனுடைய பிரதிபலிப்பாக இந்த பௌதிக உலகம் இருக்கு இல்லையா? ஆக உண்மையான ஆன்மீக உலகம் இருக்குங்கிறத இந்த பௌதிக உலகம் நமக்கு சுட்டி காட்டுது. ஓகேயா? இப்போ ஒரு கண்ணாடி முன்னாடி நம்ம நிற்கிறோம். அப்போ நம்ம முகம் தெரியுது கண்ணாடியில் இல்லையா? நம்ம அது முன்னாடி இருக்கிற வரைக்கும் தான் தெரியும். அதை விட்டு வெளியேறிட்டா தெரியாது இல்லையா? அது மாதிரி இப்போ ஆன்மீக உலகத்தினுடைய ஒரு பிம்பமாக இருப்பது தான் இந்த பௌதிக உலகம். அப்போ இந்த பௌதிக உலகம் இருக்குன்னா கட்டாயம் ஆன்மீக உலகமும் இருக்கணும் அப்படிங்கிறதா இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு கருத்து. ஓகேயா? அந்த மரம் இருக்கிற வரைக்கும் தான் நீர்நிலையில் அதனுடைய பிம்பம் தெரியும் இல்லையா? அந்த மரத்தை வெட்டிட்டா இந்த பிம்பம் தெரியுமா? அந்த ஆலமரத்தை அரச மரத்தை வெட்டிடுறோன்னு வச்சுக்கோ, வச்சுக்கோங்க கரையில் இருக்கிற மரத்தை. அப்போ நீர்நிலையில் இருக்கிற பிம்பம் தெரியுமா? மரத்தினுடைய பிம்பம் தெரியாது. தெரியாது இல்லையா? ஆக அந்த உண்மையான மரம் இருக்கிறதுனால இந்த பொய்யான பிம்பம் தெரியுது. அதே மாதிரி இந்த உண்மையான ஆன்மீக உலகம் இருக்கிறதுனால தான் இந்த பௌதிக உலகம் இருக்கு. ஆக பௌதிக உலகம் உண்மையானது அல்ல,
தற்காலிகமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. அதுதான் இப்போ எப்படி நாம் நம்மை பிரதிபலிப்பதிலிருந்து மீட்பது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட்டு. இப்போ நம்மெல்லாம் இந்த பௌதிக பொதுவாக இந்த கிளாஸ் எல்லாம் படிக்கிறதுனால தான் நமக்கு எது வந்து பௌதிக உலகம் தற்காலிகமானது, இந்த உடல் வந்து அழியக்கூடியது, தற்காலிகமானது, ஆன்மாவுக்கு தான் அழிவில்லை, இதெல்லாம் வந்து இந்த பகவத்கீதை இதெல்லாம் படித்த பிறகுதான். பகவத்கீதை உண்மை உருவில் ஸ்பெஷலாக படித்த பிறகு தான் நமக்கு புரியுது இல்லையா? அப்போ அது மாதிரி நம்ம அதுக்கு முந்தி என்ன நினச்சோம்? நம்ம உடம்பை பற்றி தான் நினைப்போம் இல்லையா? உடம்பு தான், நான் உடம்பை வச்சு தான் நான் வந்து பெரிய ஒரு சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர், நான் வக்கீல், நான் ஆசிரியர் அப்படிங்கிறது இந்த உடலில் வச்சு தான் இந்த பதவியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஆனால் உண்மையான பதவி உடலை வச்சு சொல்கிறது கிடையாது. இதையெல்லாம் வந்து தற்காலிகமானது தான். இன்றைக்கி சீஃப் மினிஸ்டராக இருக்கிறவங்க நாளைக்கு வேறவங்க வருவாங்க இல்லையா? இதை மாறிக்கிட்டு இருக்கோம். இது சேஞ்சபிள். ஆகையினால இந்த உடல் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. அதை உடலால் அறியக்கூடிய தனியா வச்சிருக்கேன். தயிர் கப்புல தனியா வச்சிருக்கேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மியூட் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த உடலை வச்சு வரக்கூடிய பதவியெல்லாம் உண்மையான பதவி கிடையாது. எது உண்மையான பதவி? பகவானிடம் போய் நம்ம ஆன்மீக உலகில் முக்தர்களாக இருக்கோம்ல, அந்த நிலை தான் நமக்கு உண்மையான பதவி. அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம இந்த பௌதிகத்திலேயே கட்டுண்டு இருக்கோம். பௌதிகத்தான், அந்த ஜட இயற்கை தான் முக்கியம். அதுதான் அதுக்கு அதனுடைய கட்டுப்பாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இந்த முக்குணங்களுக்கு கட்டுண்டு புலன் இன்பத்தில் பற்றுதல் கொண்டு இருக்கோம் இல்லையா? ஆக இந்த பற்றுதலை எல்லாம் அழிச்சிட்டு பற்றற்ற தன்மை வந்தால் தான் ஆன்மீக உலகில் போய் உண்மையான பதவியை அடைய முடியும். புரியுதா? தெரியுதா மாதாஜி? ஆகையினால நம்ம என்ன செய்யக்கூடாது? இந்த பௌதிக இயற்கை மீதான அதிகாரத்தன்மையை விடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பௌதிக இயற்கையில், இந்த ஜட உலகில் நம்ம இந்த உடம்பை வச்சுக்கிட்டு நான் தான் அதிகாரி, என் வீட்டுக்கு அதிகாரி, இந்த பள்ளிக்கு அதிகாரி, இந்த ஸ்டேட்டுக்கு அதிகாரி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இதெல்லாம் வந்து போய் உண்மை கிடையாது. இது தற்காலிகமானது. ஆக இதில் இருக்கக்கூடிய பற்றையெல்லாம் விட்டுட்டு உண்மையான ஒரு பதவி, உண்மையான ஒரு இடம் எது அப்படிங்கிறத அறிஞ்சு அதை அறிகிறதுக்கு நம்ம போகணும். அப்போ இந்த பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய இந்த பௌதீக உலகிலிருந்து மீட்பது எப்படி அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேயா? எப்படி இந்த பௌதிக உலகிலிருந்து நாம் மீண்டு ஆன்மீக உலகுக்கு போகலாம் அப்படிங்கிறது. இதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன வழி? நம்ம சொந்த வழியும் இருக்குது, கடவுளுடைய வழியும் இருக்குது. சொந்த வழி என்ன? நம்மளா இஷ்டப்பட்டு நமக்கு பகவான் சுதந்திரம் கொடுத்துருக்காரு இல்லையா? அவருடைய பின்ன பகுதிகளாகத்தான் இருக்கும். இருந்தாலும் வந்து என்ன சுதந்திரம்? நீ வந்து இந்த ஜட இயற்கையில் கட்டுண்டு புலன் இன்பத்தில் ஈடுபட்டு இங்கே இருந்தாலும் இருக்கலாம். இல்லைன்னா நீ பகவானை நினச்சி பக்தி பண்ணி ஆன்மீக உலகை பகவானிடம் செல்லலாம் அப்படின்னு 2 வழி கொடுத்துருக்காரு. இந்த 2 வழியில் நம்ம சொந்த வழியை தேர்ந்தெடுக்கணுமா, கடவுளின் வழியை தேர்ந்தெடுக்கணுமா? அது சாய்ஸு. நமக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாரு. அது நம்ம கையில் தான் இருக்குது. நீங்கள் நான் எல்லாருமே யோசிக்கணும். நம்ம எதுக்காக இந்த பகவத்கீதை இதெல்லாம் படிக்கிறோம்? எந்த வழியில் போக படிக்கிறோம்? சொல்லுங்க பார்ப்போம். சொந்த வழியிலையா? கடவுளின் வழி இல்லையா? கடவுளை அடையிறது தான் நம்முடைய நோக்கம். பகவானே உணரணும் இல்லையா? ஆகையினால நம்ம வந்து நீங்கள்லாம் ஞானிகள், அறிவாளிகள். அதனால நம்ம இதை பகவத்கீதையை படித்ததுனால நம்மளால சொல்ல முடியுது. ஒவ்வொருத்தவங்க எனக்கு இந்த இன்பமே போதும், இங்கேயே நான் இருக்கேன் அப்படின்னு இந்திரனே கூட நினைச்சாரு. அது ஒரு கதை, பெரிய கதை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. சரி, அப்போ நம்ம வந்து இந்த சொந்த வீடை விட்டுட்டு, நம்ம இந்த விடுதியை விட்டுட்டு சொந்த வீட்டுக்கு போனால் எப்படி இருப்போம்? அங்கே இருக்கக்கூடிய ஆத்மாக்கள், முக்தி பெற்றவங்க எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க, மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க. அப்போது இந்த பௌதிக உலகில் இதெல்லாம் நடக்குதா? இது வந்து பௌதிக உலகமே ஒரு துக்காலயம் அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா?
ஆகையினால இதற்கு நம்ம மகிழ்ச்சியாக இருக்க, இந்த பௌதீக உலகிலிருந்து நம்ம விடுபட நிரந்தரமான தீர்வு என்ன? ஆன்மீக உலகை அடைதல் தான். எப்படிங்கிறத பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரெண்டாவது எல்லாரும் சொல்லுங்க. அதசோர்த்வம் பிரஸ்ருதாஸ்தஸ்ய சாகா. அதசோர்த்வம் அதசோத்வம் பிரஸ்ருதாஸ்தஸ்ய சாகா. குணப்ரவருத்தா விஷய பிரபாலா அதஸ்ஸ மூலான் அனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. யாராவது பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. மத்த எல்லாரும் மியூட்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதசோத்வம் பிரஸ்துதாஸ்ய சாகாஹ குணப்ரப்தா விஷயப்ரபலாஹ அதஸ்ஸ மூலான் அனுசந்தானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்த்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் இருக்கின்றன. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கு செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, அத்தனா கீழ் நோக்கின்னு அர்த்தம். அடுத்து சோர்த்துவம்னா என்னன்னா சா பிளஸ் ஊர்த்துவம் அப்படின்னு பிரிக்கணும் நம்ம. ஊர்த்துவம்னா மேல் நோக்கியன்னு அர்த்தம். ஓகேயா? அத்தனா கீழ் நோக்கியும், ஊர்த்துவம்னா மேல் நோக்கியும், பிரஸ்ருதானா விரிவடைந்த, தஸ்யனா அதன்னா எது? அந்த அரச மரத்தின் அல்லது ஆலமரத்தின் சாக்கான கிளைகள். தெரியுதா? அந்த மரத்தினுடைய கிளைகள் எப்படி இருக்கா? குணப்பிரவருத்தானா என்ன? குணம்னா ஜட இயற்கை குணங்கள். 3 குணங்கள் இருக்குல்ல, அந்த 3 குணங்கள்னால பிரவருத்தான வளப்படுத்தப்படுகின்றன. தெரியுதா? ஆக இந்த அரச மரத்தினுடைய கிளைகள் கீழ் நோக்கியும் இருக்கு, மேல் நோக்கியும் போகுது. அப்படி விரிந்து இருக்கக்கூடிய அந்த கிளைகள் எதனால வளப்படுத்தப்பட்டிருக்கு? முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. அப்புறம் கிளைகள்னு இருந்தால் அதுல இருந்து சின்ன சின்ன கிளைகள் இருக்கும் இல்லையா? உபகிளைகள். அந்த உபகிளைகள் என்னது அப்படின்னா அது விஷய புலான். விஷய புலான்னா என்ன? விஷயங்களை சிறு கிளைகள், அதாவது பிரவாலான சிறு கிளைகள். விஷயம்னா புலன் விஷயங்கள். ஆக புலன் விஷயங்களில் ஈடுபடக்கூடியதான் இந்த 2 சின்ன சின்ன கிளைகள். புரியுதா? அடுத்து கீழ் அத்த மூலானி அப்படின்னு இருக்கும் பாருங்க. அதஸ்ஸ மூலானி அப்படி இருக்கு. அதை அத்த சாங்கிறது மேலும்னு அர்த்தம், மூலான்னா வேர்கள். அப்போ அந்த அத்தன்னா என்னன்னு பார்த்தோம்? கீழ் நோக்கிய வேர்கள். தெரியுதா? அந்த கீழ் நோக்கிய வேர்கள் என்ன செய்யுது? அதுவும் விரிஞ்சு இருக்கு. வேர்கள் இங்கே பாருங்க, கீழ் நோக்கி போகுது, சைடில் போகுது, மேலேயும் போகுது இல்லையா? இந்த உபவேர்கள். ஆக அப்படி விரிந்த அனுசந்தாசி அப்படின்னா விரிந்த அந்த மூலானி வேர்கள் கர்ம பந்தினி அப்படின்னா என்ன அர்த்தம்னா கர்மன்னா செயல், அனுபந்தினா பந்தப்படுகின்றது, செயல்களில் பந்தப்படுது, கர்ம வினையில் பந்தப்படுது. எங்கே பந்தப்படுது? மனுஷ்ய லோகே, மனிதர்கள் வாழக்கூடிய இந்த பௌதீக உலகில். புரியுதா? ஆக மனிதர்கள் வாழக்கூடிய இந்த பௌதீக உலகில் என்ன பண்றாங்க? இந்த வேர்கள் கீழ் நோக்கியும் சைட்லையும் மேல் நோக்கியும் போய் மனிதர்களை பந்தப்படுத்துது. எப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஆகையா
அதில் உபகிளைகள் வந்து புலன் விஷயங்களில் செயல்படக்கூடியது. கிளைகள் வந்து முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு இருக்கின்றன அப்படிங்கிறத பார்த்தோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ மரத்தினுடைய ஒவ்வொரு பாகங்களை பற்றியும் இதில் போட்டிருக்காங்க பாருங்க. பௌதிக உலகங்கிறது அந்த மரத்தோடு ஒப்பிட்டிருக்காங்க, அரச மரத்தோடு ஒப்பிட்டிருக்காங்க. இது ஜட இயற்கையினுடைய முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு வளநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பௌதிக உலகம் எதனால பந்தப்படுத்துது, எதனால பந்தப்படுத்தப்பட்டிருக்கு? பௌதிக குணங்கள்னால. இந்த குணங்கள் தானே நம்மளை வந்து ஆட்டி படைக்குது இல்லையா? 3 குணங்கள்ல வந்து நம்ம அதனால வந்து கவரப்பட்டு நம்ம என்ன செய்கிறோம்? இந்த பௌதிக உலகில் இப்போ புலன் இன்பத்தை அனுபவிக்கிறோம் இல்லையா? பலநோக்கு செயல்கள் செய்கிறோம். அந்த பலநோக்கு செயல்கள்னால நம்ம இந்த உலகில் வந்து பந்தப்பட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஆக இந்த மரத்தை வந்து இந்த பௌதிக உலகத்தோடு ஒப்பிடுறாங்க. அந்த மரம் செழிப்பாக இருக்கணும்னா தண்ணி விடணும்ல, அது மாதிரி இந்த பௌதிக உலகத்துக்கு இந்த மரத்திற்கு தண்ணி வளப்படுத்தக்கூடியது என்னது? ஜட இயற்கையினுடைய 3 குணங்கள். அதனால் அந்த மரம் வளப்பட்டு அந்த பௌதிக உலகம் வளமடைந்து பலநோக்கு செயல்களில் பந்தப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்த பாயிண்ட் என்னன்னா, கிளைகள் எல்லா திக்குகளிலும் பறந்து உள்ளன. பல்வேறு கிரகங்களில் ஜீவாத்மாவின் பலதரப்பட்ட தோற்றங்கள். நம்ம கிளை பார்த்தீங்க அப்போதான், அந்த கிளை வந்து சைடில் பரவி இருக்கும், கீழ் நோக்கி கிளைகள் வரும். ஒரு மரத்தினுடைய கிளைன்னா ஆலமரம்லாம் பார்த்துருப்பீங்க, அரச மரமும் பார்த்துருப்பீங்க. கீழ் நோக்கி வரும், சில கிளைகள் மேல் நோக்கி போகும் இல்லையா? ஆக எல்லா திக்குகள்லையும் பறந்திருக்கக்கூடிய அந்த கிளைகள் மேல் நோக்கி செல்லக்கூடிய கிளைகள் எல்லாம் மேல் லோகங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு போகக்கூடியதாக இருக்கும். சைடில் போகக்கூடிய அந்த கிளைகள் எல்லாம் வந்து நம்ம இந்த பௌதிக உலகில், அதாவது நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமியில் பூமிக்கு போகக்கூடிய அந்த கிளைகள். அடுத்து கீழ்நோக்கிய வேர்கள் வந்து தாழ்ந்த நரக லோகங்கள் அப்படின்னு, நம்ம பூமிக்கு கீழே வந்து 7 லோகங்கள் இருக்குல்ல, அந்த லோகங்களுக்கு செல்லக்கூடிய கிளைகள் தோற்றமளிக்கும் அப்படிங்கிறது சொல்றாங்க. அடுத்தது, நீரால் வளப்படுத்தப்படுவது போல் இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்படுது. ஏற்கனவே பார்த்தோம், மரத்தை வந்து செழிப்பாக்கணும்னா நீர் விடுறோம். அது மாதிரி முக்குணங்களால் இந்த பௌதிக உலகங்கிற மரமானது வளப்படுத்தப்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். உபகிளைகள் தான் புலனின்ப விஷயங்கள். உபவேர்கள் தான் வந்து பலதரப்பட்ட இன்பத்தினாலும் துன்பத்தினாலும் வரும் விருப்பு வெறுப்பினை குறிக்கும் பாவ புண்ணியங்களுக்கான நாட்டங்கள். எல்லா திக்குகளிலும் பரவி இருக்கும் இந்த உபவேர்களில் இருந்து வளர்வதாக கருதப்படுகிறது. நல்லா கவனிங்க. உபகிளைகள் வந்து அந்த மெயினான கிளைகளிலிருந்து வரக்கூடிய உபகிளைகள்ல தான் கண்ணு, காது, மூக்கு எல்லா புலன் இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஞானேந்திரிய கர்மேந்திரியங்கள்லாம் இருக்குது. அப்போ அந்த புலன் இன்பத்தை அனுபவிக்கிறப்போ இந்த அதனால் வரக்கூடிய உணர்வு எங்கே போகுது? இந்த வேர்கள், உபவேர்கள், கீழ் நோக்கி செல்லக்கூடிய அந்த வேர்களுக்கு போகுது. அது வந்து பலவிதமான இன்ப துன்பத்தினால இன்பம் அடைஞ்சால் நமக்கு ஒரு பொருள், இப்போ ஒரு இனிப்பு சாப்பிட்டா, லட்டு சாப்பிட்டா இனிப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, விரும்புகிறோம் இல்லையா? பாக்க சாப்பிட்டா கசப்பாக இருக்குது, அது வந்து வெறுக்கிறோம் இல்லையா? ஆக இந்த இன்ப துன்பம், விருப்பு வெறுப்பு இதையெல்லாம் குறிக்கக்கூடியது தான் இந்த உபவேர்கள் இல்லையா? இன்பம்ங்கிறது நல்ல செயல்கள் செஞ்சால் புண்ணிய காரியங்கள் செஞ்சதாக அர்த்தம். தீமை, மற்றவர்களுக்கு தீமை தரக்கூடிய காரியங்கள் இதெல்லாம் நம்ம செஞ்சோன்னா துன்பம் தரக்கூடியது, அதெல்லாம் பாவ காரியங்கள். ஆக இந்த பாவ புண்ணிய காரியங்கள் செய்வதற்கான நாட்டம் எல்லாம் நமக்கு வருது. எதனால்? இந்த 3 குணங்கள்னால தான் வருது இல்லையா? சத்வத்தில் இருந்தால் நல்ல புண்ணிய காரியங்கள் தான் செய்வோம், ரஜோவில் இருந்தால் தமஸில் இருந்தால் பாவ காரியங்களும் செய்வோம் இல்லையா? அதில் ஏற்படக்கூடிய நாட்டங்கள் எல்லா திக்குகளிலும் பரவி இருக்கும். ஆகையினால நம்ம ஒவ்வொரு வேர்களை பார்த்தோம். இந்த வேர்கள் ஒரு இடத்துல மட்டும் இல்லை, பல இடங்களில் கீழேயும் போகுது, சைட்லேயும் போகுது, மேலேயும் போகுது, எல்லா திக்குகளிலையும் பரவி இருக்கு. இந்த வேர்களில் இருந்து தான் என்ன பரவுது?
இந்த இன்பம், பலதரப்பட்ட இன்பம் துன்பம் எல்லாம் ஏற்படுது. ஆகையினால குணங்களின் விகிதங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட இடங்கள் தோன்றுகின்றன. நல்லா கவனிங்க. 3 குணங்களினுடைய விகிதங்களுக்கு ஏற்ப பல்வேறு பல்வேறு விதமான இனங்கள் தோன்றுது. நம்ம சத்துவத்துல இருந்தா நம்ம எந்த லோகத்துக்கு போவோம்? தேவலோகத்துக்கு போவோம். நன்மை செஞ்சா தேவலோகத்துக்கு போவோம். பாவம் செஞ்சா அல்லது பலநோக்கு செயல்கள் செஞ்சா இந்த பூலோகத்துக்கு வருவோம் இல்லையா? இது தபஸ்ல இருக்கக்கூடியவங்க, தபோ குணத்துல உள்ளவங்க தவறான காரியங்கள் செஞ்சா கீழ் லோகத்துக்கு தான் போவாங்க இல்லையா? அப்போ இல்லைன்னா தாழ்வான ஒரு இனத்துல தான் பிறப்பாங்க. ஆக இந்த குணங்கள் எந்த அளவுக்கு நம்மை ஆதிக்கம் செலுத்துதோ அதுக்கு ஏற்றபடியாக பலதரப்பட்ட இனங்கள் தோன்றுகின்றன. நாயாக இப்போ இறக்கின்ற நேரத்துல ஒரு நாய் உணர்வோட பூனை உணர்வோட நம்ம பூனை மேல இருக்கக்கூடிய பற்றுதல்னால அதையே நினைச்சிட்டு இருந்தோம்னா அடுத்த பிறவி நமக்கு அப்படித்தான் இருக்கும். பரத மகாராஜா பெரிய ஒரு அரசர். பரதர் நம்ம நாட்டுக்கு பரத வருஷங்கிறதே அவருடைய பேர்ல தான் வந்துச்சு. அவர் அரசாட்சியை நல்லபடியாக ஆட்சி புரிஞ்சு மகன்கிட்ட அரசாட்சியை கொடுத்துட்டு காட்டுக்கு தவம் புரிஞ்சு பகவான் அடையிறதுக்காக வந்தாரு. வந்தவருக்கு மானின் மேல, அதாவது ஒரு மான் ஒரு தன்னுடைய கன்றை ஈன்று விட்டு அங்கேயே இறந்து போயிடுச்சு. அப்போ அந்த சின்ன மானின் மேலாக ஏற்பட்ட ஒரு பற்றின் காரணமாக அவர் அந்த மானை தன்னுடைய இறக்கின்ற காலத்துல மானையே நினைச்சுக்கிட்டு இறந்தாரு. ஐயோ நம்ம இறக்க போறோமே, அந்த மான் என்னாகுமோ ஏதாகுமோ அப்படின்னு அவர் இறந்ததுனால, அவ்வளவு தவ வாழ்க்கை மேற்கொண்டவர் அவர் மானையே நினைச்சு உயிர் விட்டதுனால மானாக அடுத்த பிறவியில பிறந்தாரு. ஆனாலும் முன்பிறவியில் அவர் செஞ்ச ஒரு புண்ணிய காரியங்களாலேயோ தவ வாழ்க்கையாலும் அவருக்கு நல்ல ஒரு வேத சாஸ்திரங்கள்லாம் படிச்சிருந்ததுனால அந்த மான்குட்டி அந்த முனிவர்களுடைய ஆசிரமத்திலேயே சுற்றி சுற்றி வந்துச்சான். அது பெரிய கதை, அது அப்புறமா பார்க்கலாம். ஓகேயா? ஆக நம்ம என்ன குணங்களுக்கு ஏற்ப மரணிக்கிறோமோ அதுக்கு ஏற்றபடியாக, நம்மளுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடியாக, நம்முடைய நலனுக்கு ஏற்றபடியாக நமக்கு பல்வேறு இனங்கள் 84 லட்சம் உயிரினங்கள் உள்ளன. அதுல 80 லட்சம் மற்றது அடுபாடு, மற்ற விலங்குகள், நீர்வாழ்வன, பரப்பன, இதெல்லாம் 4 லட்சம்தான் மனித பிறவி. அது இதுல 4 லட்சத்துல நம்மளும் ஒருத்தவங்க நினைக்கிறப்போ நம்ம எவ்வளவு ஒரு ஒரு அதாவது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிறவியை எடுத்தவங்க பகவான் உணர்வோடு இருந்து பக்தி தொண்டு செஞ்சு பகவானை அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. அடுத்தது 3, 4 யாராவது வாசிங்க. இப்போ நருவம் அசேக ததோபலப்யதே. வாசிங்க மாதாஜி. காந்திமதி மாதாஜி வாசிங்க மாதாஜி. நாரூபம் அஸ்யேக ததோபலப்யதே நாந்தோ நாசாதிர் ந ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தம் நாம் ஏனம் சுவ்ருடமூலம் அசங்க சஸ்திரேன திருடேன சித்தவா தத பதம் பரிமார்ஹிதவ்யம் யஸ்மின் கதா ந நிவர்த்தந்தி பூயக தம் ஏவ சாத்தியம் புருஷம் பிரபத்யே யத பிரவருத்தி பிரஸ்ருதா பிராணி. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப முக்கியமானது. இந்த அரச மரத்தினுடைய உண்மையான உருவம் இந்த உலகத்துல இருக்கா? இப்படிப்பட்ட தலைகீழான ஒரு மரம் எதுவுமே கிடையாது. இல்லை, இது இந்த மரம் எங்கே முடியுது, எங்கே தொடங்குது, இதனுடைய அஸ்திவாரம் எங்கே இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் யாராலையும் புரிஞ்சுக்கிறவோ
முடியாது. ஆனா இந்த மரம் என்ன ஆகுது, இந்த உலகில் பலமாக வேர் ஊன்றி இருக்கு. இதனுடைய வேர்கள் வந்து ரொம்ப பலமாக ஊன்றி இருக்கு. ஆகையினால இப்படி ஊன்றி இருக்கக்கூடிய அந்த வேர்களை வெட்டணும். அப்போ அப்படி வேர்களை வந்து நம்ம களைஞ்சாதான் வந்து மரத்தை வெட்ட முடியும் இல்லையா? மேலே மட்டும் வெட்டிட்டா அது மேலே மேலே தழுத்துட்டு தான் இருக்கும். நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஆகையினால அந்த மரம் நமக்கு வேண்டான்னா நம்ம என்ன செய்வோம், வேரோடு பிடுங்கி எறிவோம் இல்லையா? ஆகையினால ஏன்னா அந்த வேர்களால் அது பலமாக ஊன்றி இருக்கு நிலத்துல, இந்த பௌதிக உலகில். அப்போ அந்த மரத்தை வந்து நம்ம வெட்டி சாய்க்கணும். ஏன் வெட்டி சாய்க்கணும்? இந்த வேர்கள் தான் இந்த பௌதிக உலகில் புலன் இன்பம் அல்லது பலன் கருதிய செயல்களில் ஈடுபடுறதுக்காக நிலை பெற்று இருக்கு இல்லையா? அத்தகைய ஒரு ரொம்ப பற்றுதல் கொண்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த பற்றை நம்ம போக்கணும்னா இதை வந்து பகவானிடம் செலுத்தணும். அதை பற்றி பின்னாடி படிப்போம். ஆகையினால நம்ம இந்த மரத்தை வெட்டணும்னா நம்ம வந்து கோடாரியை வச்சு கத்தியை வச்சு இது பெரிய இதை வச்சு அருவா வச்சு எல்லாம் வெட்டுவோம். இதை வந்து இந்த மரம் வந்து பௌதிக உருவத்தில் இப்படிப்பட்ட உருவம் இல்லைதான். ஆனாலும் இந்த உருவம் இந்த பௌதிக உலகத்திலிருந்து நம்ம வெளியேறணும்னா என்ன செய்யணும்? இந்த பௌதிக உலகமாகிய இந்த மரத்தை பற்றின்மை என்ற ஆயுதத்தால உறுதியுடன் வெட்டி சாய்க்கணும். சாதாரணமாக வெட்டக்கூடாது, உறுதியா நல்லா ஆழமா வந்து வெட்டி சாய்க்கணும். அப்பதான் அந்த மரத்தை வந்து முழுவதுமாக கீழே விழும்படி செஞ்சிடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பௌதிக உலகத்துல இருந்து நம்ம முழுவதுமாக விடுபடணும். எப்படி விடுபடலாம்? பௌதிக உலகில் பற்றுதல் கொள்ளாம இந்த பௌதிக உலகில் இருக்கக்கூடிய நம்முடைய பற்றுதலை பகவானை நோக்கி செலுத்தணும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். நம்முடைய பௌதிக புலன் இன்பத்தில் ஈடுபடுறதுக்கு பதிலாக நம்ம புலன்களை மிகவும் ருசிமிக்க பகவானுடைய நாம ரூப லீலைகள் மேலாக நம்ம திருப்பணும். பகவானை பற்றி பாடணும், கேட்கணும், பகவானை புகழணும், அப்புறம் நாம கீர்த்தனம் செய்யணும், பக்தி தொண்டு செய்யணும்னுலாம் பார்த்தோம் இல்லையா? ஆக அப்படிப்பட்ட பக்தி தொண்டின் மூலமாக நம்ம இந்த பௌதிக உலகத்தின் மேலாக இருக்கக்கூடிய பற்றை நீக்கலாம். ஆக இந்த பற்றின்மை என்ற ஆயுதத்தால உறுதியோடு வெட்டி இந்த எந்த மரத்தை? அரச மரத்தை சாய்க்கணும். இந்த பௌதிக உலகிலிருந்து நாம விடுபடணும். அதுக்கு பின்னாடி அதுக்கு சரி, பௌதிக உலகிலிருந்து நம்ம விடுபட்டுட்டோம். அதுக்கு பிறகு என்ன செய்வோம்? எங்கே போவோம்னா இந்த பௌதிக உலகில் இருக்கக்கூடிய நாட்டம் நமக்கு குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்க. நாட்டம் போயிருச்சு, குணங்கள்ல இருந்து விடுபட்டுட்டோம். பௌதிக உலகத்தை வந்து பற்றின்மைங்க என்ற ஆயுதத்தால வெட்டிட்டாவே குணங்கள்ல இருந்து விடுபட்டுட்டோன்னு தான் அர்த்தம். அப்போ நம்ம எங்கே போறோம்? ஆன்மீக உலகிற்கு போறோம். அப்படி ஆன்மீக உலகத்துக்கு போன பிறகு திரும்பவும் இங்கே வருவோமா? ஏன்னா இந்த பௌதிக உலகத்திலேருந்து முற்றிலும் வந்து விடுபட்டுட்டோம், முக்தி அடைஞ்சிட்டோம். அப்போ அங்கே போன பிறகு திரும்பி பகவான் கிட்ட தான் போவோமே ஒழிய மறுபடியும் இந்த பௌதிக உலகிற்கு வருவது இல்லை. ஆகையினால எங்கே போறதுனால மீண்டும் இந்த பௌதிக உலகிற்கு திரும்பி வருவது இல்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷனிடம் சரணடைய வேண்டும். நல்ல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இங்க. நம்ம ஆன்மீக உலகுக்கு போனா திரும்ப வரமாட்டோம். ஏன் வரமாட்டோம்? எதனால அப்படின்னா அந்த இடத்துக்கு போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, அங்கேதான் வந்து இந்த மரமே வந்து தொடங்குது. பிரம்ம லோகத்துல இருந்து தான் தொடங்குறதாக சொல்றாங்க. ஆக அது எங்கே இருந்து தொடங்குதோ, யாரிடமிருந்து அது விரிவடையுதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் நம்ம சரணடையணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாருபா அடுத்து வாசி எழுத மாதாஜி. நம்ப கதப்பு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, அப்போ
கொஞ்ச நேரம். ஆ, புரியுதாப்பா? ஆக எங்கே இருந்து தொடங்குது இது? இது பிரம்மலோகத்துல இருந்து தொடங்குது இல்லையா? ஆகையினால அங்கே போனவங்க திரும்பி வரமாட்டாங்க. அங்கேருந்து தான் விரிவடையுது. ஆக அங்கே போகணும்னா நம்ம இந்த முக்குணங்கள்ல இருந்து விடுபட்டு, இந்த பௌதீக பற்றிலிருந்து விடுபட்டு, பற்றின்மை என்ற ஆயுதத்தினால பௌதீக நாட்டத்தை வெட்டி சாய்ச்சிட்டு நம்ம பகவான்கிட்ட சரணடைஞ்சா அந்த ஆன்மீக உலகிற்கு செல்லலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக அப்போ நிஜமான மரத்தின் பிரதிபிம்பம் நிஜமான மரமா இந்த பௌதிக உலகம்? இல்லை இல்லை, நிஜமான மரம் வந்து ஆன்மீக உலகம்தான். அந்த இந்த பௌதிக மரத்தை நம்ம எப்படி வெட்டணும்? ஏற்கனவே பார்த்தோம், உறுதியோடு வெட்டணும், பற்றின்மை என்ற ஆயுதத்தால் வெட்டணும். நம்முடைய இறுதி இலக்கு என்ன? எதுக்காக இந்த பௌதிக உலகை நம்ம வெட்டுறோம்? இதன் மேலே இருக்கக்கூடிய பற்றை நம்ம இந்த பற்றின்மை என்ற ஆயுதத்தினால வெட்டுறோம்னா இதிலிருந்து விடுபட்டு பகவானை அடைவதற்காக. இப்போ பகவானை அடையணும்னா என்ன செய்யணும்? பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சு பகவான்கிட்ட சரணடைய வேண்டும். அதுதான் நம்முடைய இறுதி இலக்காக இருக்க வேண்டும். ஆக இந்த பௌதிக உலகமாகிய இந்த அரச மரம் நிஜமா அல்லது நிழலா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. பௌதிக உலகம் நிழல் மாதாஜி. பௌதிக உலகம். வெரி குட் வெரி குட். நிழல். அடுத்த ஸ்லைடுப்பா. அடுத்தது நான் வாசிக்கிறேன். ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், உங்களை மனப்பாடம் பண்ண சொல்லுவாங்க. எல்லாரும் சொல்லுங்க பின்னாடி. அடுத்து ஒருத்தவங்க வாசிங்க, சரியா? நிர்மாண மோகா ஜித சங்க தோஷா. சொல்லுங்க. நிர்மாண மோகா ஜித சங்க தோஷா அத்யாத்ம நித்யா வினிவృத்த காமாக த்வந்த்வைர் விமுக்தா சுக துக்க சம்ஜைர் சம்ஜைர் கச்சந்த்ய மூடா பதமவ்யயம் தத். அவ்யயம் தத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒருத்தர் படிங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம். நிர்மாண மோகா ஜித சங்க தோஷா அத்யாத்ம நித்யா வினிவృத்த காமா பந்த்வைர் விமுக்தா சுக துக்க சஞ்சய் கச்சந்த்ய மூடா பவமவ்யயம் தத். வெரி குட் வெரி குட். வாசிங்க. அடுத்தவங்க வாசிங்க. பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்தில் இருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் எனும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொய், கௌரவம், மயக்கம், தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிஞ்சுக்கிட்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். ஆக இந்த ஸ்லோகம் ஏன் முக்கியம் நம்ம பார்க்குறோம்னா, பகவான்கிட்ட எப்படி சரணடையலாம், சரணடையக்கூடிய முறையை பற்றி மிக அருமையாக விளக்கியிருக்காங்க. நிர்மாண மோகனா என்ன அர்த்தம்னா, மானன்னா பொய், கௌரவம், மோகனா மயக்கம். ஆக பொய், கௌரவம், மயக்கம். அடுத்தது என்னது? ஜிதசங்க தோஷா. ஜிதசங்க தோஷான்னா என்னது? தவறான சங்கம். ஆக இந்த மூன்றுல இருந்து விடுபடணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. பொய்யான கௌரவம், இந்த உலகத்தில் நமக்கு பௌதிக உலகத்தில் கிடைக்கக்கூடிய கௌரவம் எல்லாம் பொய்யானது தான், நிலையானது இல்லை. இங்கே வந்து நம்ம எல்லாத்தையும் மாயைக்கு உட்பட்டு இருக்கோம். அடுத்து தவறான சங்கம், பௌதிக சில தவறான ஒரு
சகவாசம் வச்சுக்கிட்டு இருக்கோம், இருக்காங்க சிலர். நீங்கள் நம்ம இல்லை, நீங்கள் இல்லை. ஆக இதையெல்லாம் விட்டுறணும். அடுத்து புரியுதா? பகவான்கிட்ட சரணடையணும்னா பொய் கௌரவம், மயக்கம், தவறான சங்கத்திலிருந்து விடுபடணும். அடுத்து என்ன செய்யணும்? நித்தியத்தை புரிஞ்சுக்கிறணும். நித்தியம்ங்கிறது என்ன? எது நித்தியமானது? பகவான் தான் நித்தியம், ஆன்மீக உலகம்தான் நித்தியம், ஆன்மீக உலகம்தான் நம்ம வீடு இல்லையா? அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அடுத்து என்ன செய்யணும்? பௌதீக காமத்தை நிறுத்திவிட வேண்டும். துவன்பைர் விமுக்தா சுகதுக்க சஞ்சய் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பௌதீக ஒரு அதாவது ஆன்மீக நித்தியத்தை புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து பௌதிக காமத்தை விட்டுறணும். பௌதிக ஆசை புலனின்பத்தில் நம்ம ஈடுபடக்கூடாது, அதை விட்டுறணும். அடுத்து இன்ப துன்பம், புகழ்ச்சி இகழ்ச்சி நம்ம ஏற்கனவே படித்தோம் இல்லையா? இது எல்லாம் இருமைன்னு சொல்கிறாங்க. இருமைன்னு என்ன? இன்பத்தில் அப்படியே மகிழ்றது, துன்பத்தில் துவள்றது, புகழ்ச்சி கண்டா ஆடுறது, இகழ்ச்சி வந்தால் துவள்றது, இப்படி இல்லாமல் இருமையை ஒழித்து விட்டு அந்த உணர்வுகள்லாம் வர்றப்போ மயக்கம் பெறாமல் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? பரமபுருஷ பகவானிடம் சரணடைவது எவ்வாறு சரணடையலாம் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு பரமபுருஷ பகவானுடைய நித்தியமான ராஜ்யத்தை அடைகின்றனர். நித்தியமான ராஜ்யம் எது? நித்தியமான ராஜ்யம் பகவானுடைய ஆன்மீக உலகம். பகவானுடைய பரமபுருஷ பகவான் கிருஷ்ணருடைய நித்தியமான ராஜ்யம் கோலோக பிருந்தாவனம், உலகம். ஓகேயா? அதான் டாப் மோஸ்ட். அது கீழே தான் மற்ற இதெல்லாம் இருக்கு. ஓகேயா? ஆக அதை அடையணும்னா நமக்கு பொய் கௌரவம் இருக்கக்கூடாது, மயக்கம் இருக்கக்கூடாது, தவறான சங்கம் இருக்கக்கூடாது, பௌதிக காமம் இருக்கக்கூடாது, இன்ப துன்பம்ல நம்ம அந்த இருமையை ஒழிச்சிடணும், மயக்கம் இல்லாமல் இருக்கணும். பகவானை எப்படி சரணடைகிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்தி பண்ணி அவரிடம் சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. சரணடையக்கூடிய முறை அதான் இத்தனை பாயிண்ட்டு போட்டிருக்காங்க, அழகாக கொடுத்துருக்காங்க. பொய் அகங்காரத்திலிருந்து கர்வத்திலிருந்து விடுபட்டு இருக்கணும், மயக்கத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், தவறான தொடர்புகளிலிருந்து விடுபட்டு, தப்பான சகவாசம் கூடாதுங்கிறாங்க. அதான் தவறான தொடர்புகளிலிருந்து விடுபட்டு இருத்தல், நித்தியத்தை புரிந்து கொள்ளுதல், பகவானே புரிஞ்சுக்கிறணும், இருமையிலிருந்து விடுபடணும், பௌதிக காமத்தை நிறுத்திட்டு எதுக்கோ குழப்பமடையாமல் இருக்கணும். அர்ஜுனனுக்கு ஆரம்பத்தில் குழப்பம் இருந்துச்சு, அப்புறம் பகவானுடைய ஒரு அறிவுரையை கேட்ட பிறகு குழப்பம்லாம் தீர்ந்துச்சுல்ல. நம்ம இதெல்லாம் படித்த பிறகு நமக்கு எந்த விதமான குழப்பமும் இருக்கக்கூடாது, பகவான்கிட்ட கம்ப்ளீட்டாக சரணடையணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. ஆக ஆன்மீக உலகம் மகிழ்ச்சியாக இருக்கும். இதில் இது போட்டிருக்காங்க, அதாவது விஷ்ணு தத்துவம். பகவான் தன்னுடைய விரிவங்கங்களாக விஷ்ணு தத்துவமாக 3 விஷ்ணுக்கள், அதாவது கார்ணோத கசாய விஷ்ணு, கர்ப்போத கசாய விஷ்ணு, சீரோத கசாய விஷ்ணு. கார்ணோத கசாய விஷ்ணு தான் தன்னுடைய மூச்சின் மூலமாக இந்த பிரபஞ்சங்கள் அனைத்தையும் ஏற்படுத்தியவர். அதான் பகவானுடைய விரிவங்கம் தான் இதெல்லாம். அடுத்து கர்ப்போத கசாய விஷ்ணு என்ன பண்ணார்? ஒவ்வொரு கிரகங்கள்லையும் போய் அந்த கிரகங்கள்லாம் அதன் இடத்துல இருக்கிறாப்புல பண்ணார். அடுத்து அவருடைய நாபியிலிருந்து வந்த தாமரை தண்டு, தாமரைக்கு மேலே அந்த தண்டுக்கு மேலே தாமரைப்பூ, தாமரை பூவில் பிரம்மாவின் மூலமாக அனைத்து ஜீவதேவர்கள் ஜீவராசிகள் எல்லாமே, யாரெல்லாம், நாரதர், மனு, அப்புறம் மற்ற பிரஜாபதிகள் எல்லாரும் படைக்கப்பட்டாங்க. பௌதிக உலகம், இந்த பௌதிக உலகத்துல கட்டுப்பாடு யார்கிட்ட இருக்குன்னா பிரம்மா விஷ்ணு சிவன்கிட்ட இருக்குது. அவங்களையெல்லாம் குண அவதாரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த 3 விஷ்ணுக்களையும் விஷ்ணு அவதாரம், விஷ்ணு தத்துவம்னு சொல்லுவாங்க. ஆக நம்ம ஆன்மீக உலகமா பௌதிக உலகமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. 6லேருந்து 11 வரைக்கும் நம்ம படிக்கலாம் அதை பற்றி. ஹரே கிருஷ்ணா. 6வது வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி வாசிங்க மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஒரு செகண்ட் வாசிக்கிறோம்.
நதத் பாசயதே சூரியோ ரசசாங். வாசிங்க பிரபு. ந தத் பாஸ்யதே சூரியோ நாஷா சங்கோ ந பாவக யத் கத்வான நிவர்த்தந்தே தத் தாம பரமம் மம. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஆக பகவானுடைய பரம வாசஸ்தலம் என்னன்னு பார்த்தோம், கோலோக பிருந்தாவனம், கிருஷ்ணலோகம்னு சொல்றோம். இந்த கிருஷ்ணலோகத்துல நமக்கு மாதிரி அங்கே சூரியன், சந்திரன், அப்புறம் நெருப்பு, மின்சாரம் இது எல்லாம் கிடையாது. அங்கே இருக்கக்கூடியது எல்லாமே சுய பிரகாசம். இந்த சுய பிரகாசம் எப்படி வந்துச்சு? பகவானுடைய பிரம்ம ஜோதியிலிருந்து தான் அந்த பிரகாசம் வந்தது. பிரம்ம ஜோதியால் தான் அந்த ஆன்மீக உலகமே பிரகாசப்படுத்தப்பட்டது. அதனால அங்கே எந்த ஒரு சூரிய, சந்திரன், நெருப்பு, மின்சாரம் எதுவுமே தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக உலகம், நித்தியமான ஒளிமயமான அந்த ஆன்மீக உலகத்தை போய் அடையிறவங்க யாராவது இந்த இருண்ட ஜட உலகுக்கு வருவாங்களா? யாரும் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா. யாரும் திரும்புறதே இல்லை. அவங்க ஆன்மீக உலகம் எவ்வளவு மகிழ்ச்சிகரமாக இருக்குங்கிறத அதில் பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. சரி, சூரிய ஒளி மற்றும் மின்சாரத்திற்கு அங்கே அவசியம் இல்லை. ஏன் இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக வானில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுமே சுயமாக பிரகாசிப்பவை. அந்த கிரகங்களின் பிரகாசமே பிரம்மஜோதி, பகவானுடைய பிரம்மஜோதியே அங்கே பிரகாசமாக பேரொழியாக இருக்கு. அடுத்து பகவானுடைய வாசஸ்தலம் ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னா, இங்கே இதை கேட்ட உடனே நமக்கு எவ்வளோ ஆசையாக இருக்கு இல்லையா? பகவானுடைய அந்த பரம வாசஸ்தலத்துக்கு நம்மவும் போகணும் அப்படிங்கிற எண்ணம் வருதா இல்லையா? இந்த பௌதிக உலகமே வேண்டாம் நமக்கு, அந்த உலகத்துக்கு, நித்திய உலகுக்கு நம்ம போகணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த உண்மையான அந்த வீட்டுக்கு போகணும்னா, இந்த பொய்யான இந்த பிம்பத்திலிருந்து, இந்த விடுதியிலிருந்து நம்ம என்ன செய்யணும்? தப்பிச்சு போயிடணும். நம்மை விடுவித்து கொள்ள வேண்டும். எப்படி விடுவித்து கொள்ளலாம்? இந்த பௌதிக உலகின் மேலே இருக்கக்கூடிய பற்றை வெட்டி தள்ளிட்டு நம்ம என்ன செய்யணும்? அந்த பௌதிக உலகிற்கு போகணுங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திக்கிட்டு பகவானுடைய ஒரு பக்தியில் ஈடுபட்டு பக்தி தொண்டு செஞ்சு பகவானை போய் அடையணும் என்ற ஆர்வத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆக இது எப்படி கிருஷ்ண உணர்வு இதற்கு உதவி அளிக்கும் அப்படின்னா, கிருஷ்ணர் தான் உண்மையா முழு முதற் கடவுள். அவர் மேலே நம்ம பற்றை, ஒரு ஆர்வத்தை, ஆசையை, கவர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டால் அது படிப்படியாக பகவான் மேலே நமக்கு பற்று வந்தாவே இந்த பௌதிக பற்று குறைஞ்சிரும். ஆக பௌதிக பற்றின்மையை அடைவதற்கு உதவக்கூடியது எது? கிருஷ்ண உணர்வு. அதை கிருஷ்ணர் மீது நம் வைக்கக்கூடிய பற்று இந்த பௌதிக பற்றின்மையை ஏற்படுத்திவிடும். ஆகையினால நம்முடைய புலன்களை எல்லாம் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்கிறதுல ஈடுபடுத்திட்டோன்னா பௌதிகத்தில் நமக்கு ஈடுபாடு இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. பரமபுருஷ பகவானினுடைய பக்தி தொண்டுல இவங்கெல்லாம் பாருங்க எவ்வளவு ஆடி பாடி இருக்காங்கன்னா, இவங்க பௌதிக பற்றிலிருந்து விடுபட்டுட்டாங்க, பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஆக மமை வாம்சோ ஜீவலோகே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளாம் யாரு? பகவானுடைய நித்திய அங்க துணுக்குகள். நம்ம யாருக்கிட்ட இருந்து, நம்மன்னா இந்த உடம்பு இல்லை, உடம்பும் பகவானுடைய அங்கம்தான், பகிரங்க சக்தி தான், இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனால் ஆத்மா தான் பகவானுடைய அந்தரங்க சக்தி. ஆத்மா தான் பகவானுடைய நித்திய அங்க துணுக்குகள். எப்படி ஒரு தங்க சுரங்கத்திலேருந்து ஒரு துளி தங்கம் எடுத்தாலும் தங்க சுரங்கத்தினுடைய குணம் தானே இருக்கும் இல்லையா? கடல்ல இருந்து ஒரு துளி தண்ணி எடுத்தாலும் அதுக்கு உப்பு தன்மை தானே இருக்கும். அது மாதிரி பகவானிடமிருந்து வந்தது தான் இந்த ஜீவன், இந்த ஆத்மா. அப்போ அந்த ஆத்மா பகவானுடைய ஒரு அங்கத்துணுக்கு தான், நித்தியமான அங்கத்துணுக்கு. ஆத்மாவை பற்றி நம்ம ஏற்கனவே 2வது சாப்டரில் அழகாக படிச்சிருக்கோம். நித்தியமானது, நிரந்தரமானது, அழிக்க முடியாதெல்லாம் படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு.
நமது உண்மையான அடையாளத்துக்கு விழித்துக் கொள்வோம். நம்ம உண்மையான அடையாளம் எது? இந்த உடம்பு அல்ல. நம்ம யாருடையவங்க? கிருஷ்ணருடையவங்க. ஏன் அப்படி சொல்றோம்? கிருஷ்ணர்கிட்ட இருந்து வந்ததுனால கிருஷ்ணருக்கு சொந்தமானவங்க. நம்முடைய உணர்வு எப்படி இருக்கும்? கிருஷ்ண உணர்வாக இருக்கும். பக்தி உணர்வாக இருக்கும். பகவானுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு உணர்வுடையவராக இருப்போம். அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா, சுய நினைவுன்னு சொல்றோம். அதை தன்னுணர்வுன்னு கூட படிப்போம் இல்லையா? முதல்ல முனிவர்கள்லாம் தன்னுணர்வு அடைவாங்க. நம்ம ஆத்மா யாரு? ஆத்மாவை உணர் அப்படிம்பாரு நம்ம ரமண மகரிஷி. முதல்ல உள்ள போய் பாரு அப்படிம்பாரு. அப்ப புரியாது. இப்பதான் புரியுது நமக்கு. ஆத்மா பரமாத்மா ரெண்டுமே நமக்கு உள்ளேயே இருக்காரு. ஆக அவங்கள உணர்றதா சுய நினைவு. பரமாத்மாவும் கிருஷ்ணருடைய அங்கம் தானே. ஆக நான் கிருஷ்ணனுடையவன், நான் ஆனந்தமயமானவன், நித்தியமானவன் என்ற ஒரு தன்னுணர்வை பெற்றுக்கொள்ளணும். பெறுறதுக்கு நம்ம அடையாளத்தை அறிந்து விழித்து கொள்ளணும். விழிக்கிறதுன்னு என்ன? அவேக் பண்ணிடணும். அவேக்குன்னா என்னன்னா விழிக்கிறது. இந்த மாயைக்கு உட்படாமல் இருட்டிலிருந்து ஒளிக்கு வர்றது. மாயையிலிருந்து விடுபட்டு பகவானை உணரணும். அதுக்குரிய ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திக்கிறணும் அப்படிங்கிறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது 7வது பதத்திலிருந்து 9 வரைக்கும் மனதினுடைய சக்தி என்ன, உயிர்வாழியினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம். 7ல இருந்து 9 வரைக்கும். யாராவது வாசிங்க மாதாஜி. குமுதா மாதாஜி வாசிங்க மாதாஜி. இல்லனா இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்களாவர். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த ஜீவாத்மாவினுடைய அடையாளம் என்ன அப்படிங்கிறது சொல்லிட்டாங்க. நம்ம ஏற்கனவே நம்மளும் பார்த்துட்டோம். ஜீவாத்மா பரமா புருஷருடைய பகவானுடைய நித்தியமான அம்சம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்னேன். அது தனித்தன்மை உடையது. முக்தி பெற்ற நிலையில் அது பகவானோடு ஒன்றாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? அடுத்து விஷ்ணு தத்துவத்தை பற்றி நம்ம ஏற்கனவே படித்தோம். இந்த 3 விதமான விஷ்ணுக்கள். ஆக இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாமே பகவானுடைய பின்ன அம்சங்கள் தான். பகவானிடமிருந்து வந்தவங்க நம்ம எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லப்பட்டிருக்கு. அதான் வேதங்கள்லையும் இருக்கு. பகவானும் சொல்றாரு. ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? வைகுண்ட லோகங்கள்ல இருக்கக்கூடிய ராமர், நரசிம்மர், விஷ்ணுமூர்த்தி, நாராயணர் இவங்க எண்ணற்ற உருவில் பகவான் இருக்காரு. ஆகையினால அந்த பகவானுடைய விரிவுகளின் மூலமாகவும் நம்ம பக்தி பண்ணி அந்த லோகங்களை சென்று அடைய வேண்டும். ஆக நம்ம இந்த உலகில் இருக்கிற வரைக்கும் கட்டுண்ட ஆத்மாக்கள் தான் இல்லையா? முக்குணங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கோம். இதுல இருந்து நம்ம தப்பிச்சு ஆன்மீக உலகிற்கு சென்றால் நித்தியமான அம்சங்களாக நம்ம மாறுவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது. ஆக இந்த பௌதிக உலகத்துல இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு துன்பம். அங்கே போயிட்டா இன்பதான் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த சொரூப நிலை நம்முடைய சொரூப நிலைங்கிறது இறைநிலை தான். நித்தியமான பகவானின் அம்சம்தான் எல்லாருமே நம்முடைய இந்த ஜீவனுடைய அம்சம். அப்போ ஆனால் பகவான் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்துருக்காரு. அந்த சுதந்திரத்தை நம்ம என்ன செய்கிறோம்? மனம் உட்பட 6 புலன்களை பயன்படுத்தி இந்த பௌதிக உலகில் எல்லா இன்பங்களையும் பௌதிக இன்பங்களை புலன் இன்பத்தை அனுபவிக்கிறோம். அதனால் இந்த உலகத்திலேயும் கஷ்டப்படுறோம். அடுத்து பிறப்பு இறப்புங்கிற சூழல்லையும் அகப்பட்டு பல்வேறு சிரமங்களை அனுபவிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணர் நம்மை ஜீவன் நித்தியமான பின்ன பகுதி என்று கூறுகிறார். நாம் அவருடன் ஒன்றாக ஆகிவிட முயற்சி செய்யக்கூடாது. அது சாத்தியமில்லை. என்ன சொல்கிறாங்க? கிருஷ்ணர் சொல்கிறாரு, அவருடைய பின்ன பகுதிகள் தான் இந்த ஆத்மா, இந்த ஜீவன் அப்படிங்கிறாரு. ஆனால் அவரோடு கலந்து விட முடியுமா? அவர் லோகத்துக்கு போகலாம். அவருக்கு சேவை செஞ்சு அவருடைய லோகத்தில் போய் அவருடைய அம்சமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை பகவானாக ஆகிவிட முடியுமா? பகவானை காண முடியும், பகவான் உணர்வை பெற முடியும். அதனால பகவானாக யாராலும் மாற முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நம்முடைய பொய் அகங்காரங்கிற சங்கிலியினால நம்ம கட்டப்பட்டிருக்கோம். நான் தான் பெரியவன், நான் தான் இந்த எல்லாரையும் ஆள்பவன், எனக்கு தான் எல்லாமே உரிமை அப்படின்னெல்லாம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் பொய்யான அகங்காரம், ஈகோ. இதனால் நம்ம மனசு என்ன செய்யுது? இங்கேயே நம்ம எல்லாரையும் ஆதிக்கம் பண்ணிட்டு எல்லா இன்பத்தையும் அனுபவிப்போம், படம்லாம் நிறைய தப்பான வழிகளில் சேர்த்து நம்ம இன்பம் அனுபவிக்கலாம் அப்படின்ட்டு இந்த உலகத்திலேயே உழண்டுட்ருக்கோம் இல்லையா? உலகத்திலேருந்து தப்பிக்கணுங்கிற ஒரு எண்ணமே வர மாட்டேங்குது. ஏன்னா பௌதிக இன்பம் அவனை அவ்வளவு ஈர்க்குது. இந்திரனையே ஈர்த்துச்சான். இந்திரன் கூட ஒரு சாபத்தினால இங்கே பன்றியாக பிறந்தாராம். பன்றி அழுக்கு இதெல்லாம் சாப்பிடக்கூடியது. இந்த இதுதான் பெருசு அப்படின்ட்டு அவர் லோகத்துக்கு கூட போக மறுத்துட்டாராம் அப்படின்னு ஒரு கதை கூட இருக்கு. ஆகையினால இந்த பௌதிக உலகத்திலிருந்து நம்மை தப்பிக்க விடாமல் செய்கிறது இந்த பௌதிக புலன் இன்பம்தான். அது துன்பத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. எப்போ என் விதி நான் எனது சுதந்திரத்தை எப்படி உபயோகிக்கிறேன் என்பதில் உள்ளது. சரி, இப்போ நம்ம சுதந்திரம் ஒன்று என்ன சுதந்திரம்? ஒன்று இந்த பௌதிக உலகில் குணங்களுக்கு கட்டுப்பட்டு புலன் இன்பத்தில் ஈடுபடுறதா, இல்லை பகவானை உணர்ந்து பகவான் லோகத்துக்கு போகிறதா? இப்போ நீங்கள் இந்த 2 பறவைகள் உள்ள ஒரு மரத்தில் அது 2வது சாப்டர்லேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது 2 பறவைகளில் ஒரு பறவை இந்த பழங்களை சாப்பிட்டுட்டே இருக்கும். இன்னொரு பறவை பக்கத்தில் இருக்கிற அந்த பரமாத்மாவை திரும்பி கூட பார்க்காது இல்லையா? அப்போ நமக்கு பகவானை நினைக்கக்கூடிய ஒரு மனசும் இருக்குது, இந்த பௌதிக இன்பத்தில் தெளிக்கணுங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. ஆக இந்த 2க்கும் பகவான் சாய்ஸ் கொடுத்துருக்காரு. அதனால தான் அந்த ஆத்மா நடுநிலை சக்தியாக இருக்குது. அப்போ நம்ம முக்குணங்களால் கட்டப்பட்டிருக்கிறதுனால நம்ம சரியாக நம்ம சுதந்திரத்தை பயன்படுத்தாமல் இருக்கோம். அதை சரியாக பயன்படுத்தினால் இந்த பௌதிக உலகத்திலிருந்து விடுதலை அடைவோம் அப்படின்னு சொல்லப்படுறேன். ஹரே கிருஷ்ணா. ஆக 15ஆம் அத்தியாயத்தில் நம்ம வீடா விடுதியாங்கிறத பார்த்தோம், ஆன்மீக உலகம் எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்து 12வது நாளைக்கு பார்ப்போம். அடுத்த ஸ்லைடு எடுங்க மாதாஜி. 8வதுல என்ன போட்டிருக்குன்னா, சரீரம் யத் அவாப்னோதி யத்சாப் யுத்கிராமதீஸ்வரக கிரஹீத் வைத்தானி சம்யாதி வாயுர் கந்தான் இவாஷயாத். காற்று போகுது, காற்று நம்ம மல்லிகை தோட்டத்தின் வழியாக போனால் மல்லிகையினுடைய மனத்தை தான் சுமந்துட்டு போகும். ஒரு சாக்கடை வழியாக போனால் சாக்கடை மனத்தை தான் சுமந்துட்டு போகும் இல்லையா? ஆக காற்று நறுமணத்தை தாங்கி செல்றதோ, இது சாக்கடை நாற்றத்தை தாங்கி செல்றதோ அது செல்லக்கூடிய இடத்தை பொறுத்து இருக்கு. அதே மாதிரி இந்த ஜட உலகில் இருக்கக்கூடிய உயிர்வாளி ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு மாறுறப்போ என்ன பண்ணுது? இந்த உலகில் பௌதிக உலகில் என்ன செய்யுது? நம்ம பல்வேறு காரியங்களை செய்கிறோம். பாவ புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்களும் செய்கிறோம், தீமை கொடுக்கக்கூடிய காரியங்களும் செய்கிறோம், மற்றவங்களுக்கு தீங்கும் செய்கிறோம். ஆக அந்த அந்த செயல்களுடைய விளைவுகள்லாம் உணர்வுகளாக இருக்கும். அந்த உணர்வுகளை அந்த என்னன்னு சொல்கிறதுன்னா வாசனைன்னு சொல்லுவாங்க. எப்படி காற்று வாசனையை தாங்கி போகிறதோ அது மாதிரி இதை வாசனைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த உணர்வுகளை, நல்ல தீய அந்த உணர்வுகளை எது சுமந்து செல்கிறான்? ஆத்மா சுமந்து செல்கிறான். ஆத்மா கொண்டு போகாது. அந்த சூட்சுமமான மனம், புத்தி, அகங்காரம்னு சொல்கிறோம்ல, அது கொண்டு செல்லும். அப்படி கொண்டு செல்கிறப்போ அந்த உணர்வுகளுக்கு, நல்ல தீய உணர்வுகளுக்கு ஏற்றமான உடல் எங்கே இருக்குன்னு பார்க்கும். அந்த உடலை போய் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உடலை அடைந்த பிறகு ஆத்மா இந்த உடலை விட்டுரும். தனக்கு ஏற்ற ஒரு இடத்த பார்த்த உடனே, ஏற்கனவே இருந்த இடம் ரொம்ப பழுதடைந்திருக்கு, பழைய சட்டை அப்படின்னு அதை கழட்டி போட்டு புது சட்டையை போடுறதுக்காக புது உடலை எடுத்துரும். அந்த புது உடலை எடுக்கிறப்போ என்ன செய்யும்? தன்னுடைய குணநலத்துக்கு ஏற்றபடி, தன்னுடைய உணர்வுக்கு ஏற்றபடியான உடலை எடுக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஆக மறுபிறவி சக்கரம் இப்படி தான் வருது. நம்முடைய மறுபிறவியில் நாம் மனிதனாக பிறக்கிறோமா, விலங்காக பிறக்கிறோமா,
நாயாக பன்றியாக பிறக்கிறோமா, அசுரர்களாக பிறக்கின்றோமா, இல்லை தேவர்களாக பிறக்கின்றோமா என்பது நம்ம மரணத்தின் போது நம்ம கொண்டு செல்லக்கூடிய அந்த உணர்வை பொறுத்து இருக்கு. சுத்த சத்துவத்தில் இருந்தால் தேவலோகம், தேவர்களை நினைச்சா தேவலோகம், பகவானை நினைச்சா பகவானுடைய இப்போ பிருந்தாவனம், கோலோக பிருந்தாவனத்துக்கு போவோம் இல்லையா. தமோ குணத்தில் இருந்தால் தாழ்ந்த பிறவி எடுப்போம், ரஜோ குலத்தில் இருந்தால் மனிதனாக பிறப்போம். இப்படிதான் இந்த மறுபிறவி சக்கரம் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால பௌதிக உலகில் மாற்றம் தவிர்க்க முடியாது. நாம் மாற்றத்தினால் உயர்கிறோமா அல்லது தாழ்கிறோமா அப்படிங்கிறத நம்மை தான் பொறுத்து இருக்கு. ஆக நம்ம என்ன செய்யணும், நம்ம இந்த உடலை மாற்றுறப்போ நம்ம மேலான உலகத்துக்கு போகணும், தேவலோகம் பகவானுடைய லோகத்துக்கு செல்றதுக்கான முயற்சியில் ஈடுபடணும். தாழ்வான உலகிற்கு செல்ல, தாழ்வான பிறவி எடுக்க நம்ம நம்முடைய மோசமான குணங்களை எல்லாம் நீக்கி அந்த குணங்கள்ல இருந்து விடுபட்டு பகவானுக்கு பக்தி பண்ணி பகவானை சரணடையணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. மரண நேரத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்ததா இதில் போட்டிருக்கு. மரண நேரத்தில் அவனுடைய உணர்வு அவனை அடுத்த உடலுக்கு கொண்டு செல்லுது. அந்த உணர்வு அவன் தன் வாழ்க்கை முழுவதும் எப்படி வாழ்கிறான் என்பதை சார்ந்தே அமைகிறது. நம்ம வாழ்க்கை இப்போ இந்த பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கிறோம்னா இந்த உணர்வு எப்படி நமக்கு வந்துச்சு, முந்தின பிறவியில் ஏதோ நல்லது செஞ்சுருக்கோம், அந்த நன்மையின் விளைவாகத்தான் நமக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு இல்லையா. அந்த வாசனை கொஞ்சமாவது இருக்கிறதுனால தான் இப்போ இருக்கு. இப்போ நம்ம இது மாதிரி ஒரு சத் சங்கத்தில் நம்ம ராமனிஷ்டதாஸ் மாதிரி அடுத்த அந்த இஸ்கானோடு தொடர்பு கொண்டு இஸ்கான் கொடுக்கக்கூடிய அத்தனை ஆன்மீக நூல்களையும் நம்ம படிக்கிறோம் இல்லையா. ஆக இப்போ படிக்கிறதா நம்ம சேர்க்கக்கூடிய சொத்து. நான் என் பிள்ளைகிட்ட தான் சொல்வேன், இது வரைக்கும் சேர்த்ததெல்லாம் உண்மையான சொத்து கிடையாது. இப்போ சேர்க்கக்கூடிய இந்த பக்தியை, இந்த ஆன்மீக விஷயங்களை தான் நம்ம கொண்டுட்டு போக போகிறோம் அடுத்த பிறவிக்கு. ஆகையினால நம்ம எல்லாம் பொறுப்பாக இந்த வகுப்பில் விடாமல் லெவல் 1 லெவல் 2 படிக்கிறோம், லெவல் 3 லெவல் 5 அடுத்து மேலே மேலே படித்து பொறுப்பாக நடந்துக்கிறோம். அப்படி செஞ்சால் நம்முடைய எதிர்காலமும் நல்லாயிருக்கும், அடுத்த பிறவியும் நல்லாயிருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9வது படிச்சிருங்க இது மட்டும் கூட. ஸ்ரோத்திரம் இதை வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். அப்போது அடுத்த பிறவியில் நம்ம எப்படிப்பட்ட ஒரு உடலை எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு உணர்வுக்கு தகுந்தபடி இதையெல்லாம் சுமந்துட்டு போகிறது யார், மனம், புத்தி, அகங்காரம்னு பார்த்தோம். அந்த மனம் என்ன செய்யுது, அந்த உணர்வுக்கு தகுந்த காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் இதெல்லாம் உடம்பை அடையுது. அடைஞ்சி எந்தெந்த ஒரு இன்பத்தை அனுபவிக்கணுன்ட்டு அந்த மனசு விரும்பிச்சோ அந்த இன்பங்களை எல்லாம் அனுபவிக்க இந்த பௌதிக உலகில் அந்த உடலின் மூலமாக அந்த மனம் இன்பம் அடையுது, அனுபவிக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆக மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். ஆக உடல் மாற்றம்ங்கிறது ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைட் போடுங்க. ஹரே கிருஷ்ணா. உடல் மாற்றங்கிறது செயல்முறை, ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போகிறது. உணர்வுங்கிறது நீரை போன்று தூய்மையானது. உணர்வு தூய்மையான உணர்வு தான். ஆனால் பௌதீக குணம் சேர்றப்போ அந்த உணர்வு என்ன செய்யுது, நல்ல சத்துவ குணத்தோடு தொடர்பு கொண்டால் அது நல்ல உணர்வாக இருக்கும். ரஜோ தமோ குணம்னா மோசமான உணர்வாக மாறும். ஒரு தண்ணியில் சிவப்பு கலரை போட்டோம்னா சிவப்பாக தான் அந்த தண்ணீர் இருக்கும், நீல கலர் போட்டால் நீளமாக போகும், மஞ்சளை போட்டால் மஞ்சளாக போகும். ஆகையினா அதே மாதிரி தான் இந்த உடல் அதை கொண்டு செல்லக்கூடிய அந்த ஆத்மா கொண்டு செல்லக்கூடிய அந்த உணர்வு பௌதிக குணங்களுடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்றபடியான ஒரு மாற்றமடைந்து அதற்கு ஏற்ற உடலை அடையுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக உடல் மாற்றம் மனதால் சுமந்து செல்லப்பட்டு புலன் இன்ப விஷயங்களை அனுபவிப்பதற்காக புலன்களுடன் கூடிய உடலை அடையுது. எத்தகைய ஒரு புலனின்ப விஷயங்களை உணர்வை அந்த மனம் கொண்டு சென்றதோ அந்த விஷயங்களை அனுபவிக்கிறதுக்காக அப்படிப்பட்ட புலன்களோடு கூடிய உடலை தான்
அந்த ஆத்மா வந்து அந்த மனம் புத்தி அகங்காரத்தோடு அந்த உடலை போய் அடையுது. பட் ஆத்மா வந்து ஒட்டாது எதுலேயும். இந்த சூட்சுமமான இந்த வாசனை தான் அடுத்த உடல்ல போய் அது எந்த உணர்வோடு போச்சோ அதை வந்து அந்த உணர்வுகளை அனுபவிக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதனால நாம் என்ன செய்யணும்? மனிதர்களோடு சங்கம் வைத்து கொள்வதில்லை, அவர்களின் குணங்களுடன் சங்கம் வைத்துக்கொள்ளும். ஆக நம்ம மனுஷன்னா அந்த அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்து நம்ம வந்து அவங்களோடு தொடர்பு வைத்து கொள்ளணும், நண்பர்களாக இருக்கணும். எல்லார் மேலேயும் அன்பாக தான் இருக்கணும், சமமாக தான் நடத்தணும். நம்ம எப்பவும் அப்படி தான் இருக்கணும். ஆனால் நம்மளுடைய தொடர்பு சாது சங்கம். இப்போ நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கோம்னா ஒரே ஒரு ஆசை, ஒரே உணர்வு உள்ளவங்களாக இருக்கோம். அது மாதிரி அத்தகைய மனிதர்கள் குணங்களுடைய அவர்களோடு நம்ம தொடர்பு வைத்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆக எந்த அளவுக்கு நம்ம வந்து சீக்கிரமாக இந்த பூரண உண்மையை உணர்ந்துக்கிறோமோ, பகவானை பற்றி அறிந்து கொள்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு நன்மை தான். இப்போ நம்ம படிக்கிறோம், இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டோம், இன்னும் மேலேயும் படிப்போம். அப்போ எந்த அளவுக்கு படித்து பகவானுடைய பூரணமான உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, அதன்படி வந்து கிருஷ்ண உணர்வு நமக்கு வளரும். பகவான் கிருஷ்ணரிடம் பக்தி கொண்டு பக்தி தொண்டு செஞ்சு அர்ஜுனன் சரணடைந்தது போல நாமும் சரணடைந்து அவருடைய லோகத்திற்கு செல்லலாம். இவங்கெல்லாம் எவ்வளவு நல்ல இன்பமயமாக இருக்காங்க. அடுத்தது வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி, அது பார்ப்போம். 10-15 ஆத்மாவினுடைய உடல் மாற்றம் யாரால் தெளிவாக காண முடியும், யாரால் காண முடியாது அப்படிங்கிறத அடுத்த கிளாஸில் பார்ப்போம். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, எடுங்க மாதாஜி. இதில் வந்து லைட்டாக சொல்லிடுறேன், நான் அடுத்த கிளாஸ்லேயும் உங்களுக்கு இதை பற்றி விளக்குறேன். உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்சானம் வா குணான்விதம் விமூட நானு பஷ்யந்தி ஞான சச்சுஷா. முட்டாள்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? முட்டாள்களைய உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்து கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். முட்டாளுக்கு தெரியுமா? அவனுக்கு கழுத மாதிரி ஒழிச்சு சாப்பிடத்தான் தெரியும். எப்படி இந்த உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போகிறான், அங்கே போய் எத்தகைய உணர்வு, அந்த உணர்வுக்கு ஏற்ற எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியாது. ஆனால் ஞானத்தில் பயிற்சி பெற்றவங்களுக்கு எல்லாத்தையுமே காண முடியும். அவங்க தான் உண்மையானவங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால் உடல் மாற்றம் யாரால் பார்க்க முடியும், யாரால் பார்க்க முடியாது அப்படிங்கிறத பற்றி முட்டாள்களால் பார்க்க முடியாது. எவ்வாறு உயிர்வாழி தனது தற்போதைய உடலை விடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்து கொண்டுள்ளான் என்பதையோ முட்டாள்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஞானத்தில் பயிற்சி பெற்றவர்களால் இவற்றை புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதோடு நம்ம இதை முடிச்சுக்கலாம். யார் அவர்கள், யாரால காண முடியும்னா, யாருக்கு ஞான கண்கள் உள்ளதோ அவர்களுக்கு. நம்ம பார்த்தோம், சத்துவத்தில் வந்து இருக்கிறவங்களுக்கு ஞான கண்கள் இருக்குது. அவங்க சரியானபடி புரிஞ்சுக்கிறவங்க எல்லாத்தையும். அவங்க எதை பார்ப்பாங்க? ஆத்மா வந்து வேற, உடல் வேற. உடலை வந்து மாற்றி பல வழிகளில் இந்த உடல் தான் அனுபவிக்குது, ஆத்மா உணர்வாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து இந்த ஞானத்தை நம்ம எப்படி பெறுறது, ஞானத்தை எப்படி அடைஞ்சாங்கன்னா, அதை நம்ம எத்தனையோ தடவை படிச்சிருக்கோம். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடமிருந்து நம்ம என்ன செய்கிறோம்? வேதங்கள், பகவத்கீதை, பாகவதம், சாஸ்திரங்கள் எல்லாம் கேட்டு அறிஞ்சு அதன்படி ஞானத்தை அடைகிறோம். அவங்க என்ன செய்கிறாங்க? இந்த ஞானத்தை பொதுமக்களுக்கு வழங்க தங்களால் இயன்றவரை முயற்சி செய்கிறாங்க. இந்த ஞானத்தை அறிஞ்சவங்க தாங்கள் கற்ற அந்த கல்வியை, தாங்கள் பெற்ற அந்த பயிற்சியை, தாங்கள் அறிந்த அந்த உண்மையை எல்லாருக்கும் எடுத்து சொல்ல முயற்சி செய்யணும். அத்தகைய சேவையில் யார் ஈடுபட்டிருக்காங்க? நம்முடைய இஸ்கான் ஈடுபட்டிருக்கு. இங்கே பிரபுபாதா அவர்களுடைய கருணையால் நமக்கு இஸ்கானுடைய தொடர்பு கிடைத்தது. அதன் மூலமாக நாம் இந்த பரம ஞானத்தை அறிஞ்சோம். நாம் அறிந்த இந்த உண்மையை எல்லாருக்கும் கொடுப்போம்.
எல்லாரையும் வந்து இந்த மாதிரி பகவத்கீதை பாகவத வகுப்புகளில் சேர்றதுக்கு நம்ம அவங்களுக்கு வந்து உற்சாகம் ஊட்டுவோம். அடுத்து மார்ச்சில் ஏற்படக்கூடிய அதில் நிறைய பேருக்கு நாம் படித்த இந்த உண்மையை பற்றி சொல்றதுக்கு முயற்சி பண்ணி அவங்களையும் வந்து இது போன்ற நல்ல ஒரு ஆன்மீக கருத்துக்களை அறிந்து கொள்ள அவங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்படி செய்வோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். 10 ஏதோ முடிச்சாச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, முடிச்சிடலாமா? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்ச கல்பதார்பியஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதநாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அந்த கோடி பக்த கிருந்தைக்கு நமாச்சாரியர் ஹரிதாஸ் தாகூருக்கு, பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவுக்கு, all glories to assembled devotees. All glories to assembled devotees. Hare Krishna, Hare Krishna, Hare Krishna Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Rama, Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare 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 Rama. Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே Hare கிருஷ்ணா Krishna. பிரபுஜி. எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். நன்றி. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என் பண்ணிருக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருபையில பண்ணிடுறேன் மாதாஜி. நான் தான் பண்ண முடியும், நான் பண்ணிடுறேன் மாதாஜி. நீங்க பண்ணிருங்க மாதாஜி. ஹரே எல்லாருக்கும் கிருஷ்ணா. நன்றி. நீங்க பொறுமையா இவ்வளவு நேரம் இருந்து கேட்டதுக்கு. நம்ம